வெல்கம் டு ட்ராம்டெக் தமிழ் சேனல். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆன்லைன் கவுன்சிலிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னாடிலாம் இன்ஜினியரிங் வந்து கவுன்சிலிங் வந்து டேரெக்டாக வந்து அண்ணா யூனிவர்சிட்டிலே போய் வந்து காலேஜ் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஆன்லைன்லேயே கவுன்சிலிங் பண்ணலாம், வீட்டில் இருந்தபடியே நம்ம வந்து சாய்ஸ் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி காலேஜ் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னும் வந்து கவுன்சிலிங் டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, கூடிய சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து. அனௌன்ஸ் பண்ண பிறகு வந்து நம்மளுக்கு வந்து 3 days டைம் கொடுப்பாங்க. அந்த 3 days டைம் கொடுத்தோன்னே அந்த 3 days வந்து நம்ம வந்து காலேஜ் சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த காலேஜில் வந்து நீங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காலேஜை வந்து ஃபஸ்ட்டில் வந்து இப்போ என்ட்ரு பண்ணணும். அந்த காலேஜோட கோடை என்ட்ரு பண்ண பிறகு நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இசினா இசி கோடு, கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா கம்ப்யூட்டர் சிஎஸ்ன்னு கம்ப்யூட்டர் கோடை என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணி இது மாதிரி சாய்ஸ் லிஸ்ட் வந்து ஒரு 20-25 காலேஜுக்கு மேலே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச காலேஜ். இப்போ வந்து நீங்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கணும் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி இசி டிபார்ட்மெண்ட் படிக்கணும். நெக்ஸ்ட் வந்து இசி டிபார்ட்மெண்ட் இல்லைனா அண்ணா யூனிவர்சிட்டி கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட், அது மாதிரி வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இது வந்து ஃபஸ்ட்லேருந்து ப்ரியாரிட்டி வைஸாக தான் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு எந்த காலேஜ் செலக்ட் பண்ணுறீங்களோ அதான் உங்களுக்கு பார்ப்பாங்க. அது கிடைக்கலன்னா தான் செகண்ட் காலேஜ் பார்ப்பாங்க. அதுவும் கிடைக்கலன்னா தேர்டு, இது மாதிரி 4th 5th இது மாதிரி போட்டுட்ருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து சாய்ஸ் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணும்போது வந்து கவனமாக செலக்ட் பண்ணணும். எந்த ஒரு காலேஜையும் பேக்கில் போடாமல் உங்களுக்கு வந்து விருப்பமான காலேஜை ஃப்ரெண்டில் போடணும். நீங்கள் வந்து 3 நாள் வந்து சாய்ஸ் லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து லாக் பண்ண சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் லாக் பண்ணலன்னா 3ஆவது நாள் ஈவினிங் 5 o'clock வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். இந்த சாய்ஸ் லிஸ்ட்லாம் என்ட்ரு பண்ணி லாக் ஆன பிறகு கம்ப்யூட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரேண்டமாக இது பண்ணி நம்மளுக்கு ஒரு காலேஜ் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கும். அப்படி செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து 5 ஆப்ஷன் கேட்பாங்க. ஒன்று வந்து இந்த காலேஜ் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்பாங்க. எடுத்துக்கிறோன்னா ஓகேன்னு சொல்லலாம், இல்லைனா வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். 2 ஆப்ஷனு. நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் என்னென்னா, இதை காலேஜ் வந்து எடுத்துக்கிறோம், மேலே உள்ள காலேஜ் எதுவும் கிடைச்சாலும் கொஞ்சம் மூவ் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, இந்த காலேஜ் வந்து எனக்கு வேண்டாம், ஆனால் மேலே உள்ள மூவ் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து நம்ம வந்து இது சேஃப் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இந்த காலேஜ் வேண்டாம், மேலே மூவ் பண்ண முடியலைன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். இந்த காலேஜ் ஓகே, மேலே வந்து மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தால் இந்த காலேஜ் கொடுப்பாங்க, மூவ் பண்ண முடிஞ்சால் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா நீங்கள் வந்து இந்த காலேஜெலாம் வேண்டாம், எனக்கு வந்து செகண்ட் கவுன்சிலிங் போகிறேன் அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா எனக்கு இன்ஜினியரிங் வேண்டாம், நான் குயிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் நீங்கள் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். இது மாதிரி ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கவுன்சிலிங்க்கு போகிறதுனாலும் போகலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலேஜே எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் காலேஜை சூஸ் பண்ண பிறகு உங்கள் மெயில் ஐடிக்கு வந்து அட்மிஷன் ஃபார்ம் எல்லா ஃபார்மும் வந்துடும். அந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு காலேஜில் வந்து எப்போ வர சொல்கிறாங்களோ அதில் எல்லா டீட்டெயில்ஸ் போட்டுக்கோங்க, வந்து கான்டாக்ட் பண்ண சொல்லி. அப்போ வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அந்த காலேஜில் போய் நீங்கள் மற்றபடி எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு நீங்கள் பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த சாய்ஸ் லிஸ்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பிசி, எம்பிசி இது மாதிரி அதர் கேஸ்ட்டுக்கெல்லாம் வந்து 5,000 rupees பே பண்ண சொல்கிறாங்க. எஸ்சிக்கு மட்டும் வந்து 2,000 rupees பே பண்ண சொல்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து ஆன்லைன் மூலியமாகவும் பே பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆஃப்லைன்லேயும் டிடி எடுத்தும் பே பண்ணலான்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக நீங்கள் பே பண்ணலாம். இப்போ வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் வந்து சாய்ஸ் லிஸ்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் எப்படி சாய்ஸ் லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ உங்களுக்காண்டி நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் எதுவும் டவுட்டாக இருந்தால் உடனே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்காண்டி நான் வீடியோ போடுறேன். இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் புது வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.